Hi friends, welcome to Shankara Tips in Tamil channel. Subscribe பண்ணாதவங்க மறக்காம subscribe பண்ணிருங்க. பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட நம்ம சேனலை பத்தி சொல்லுங்க. நம்ம சேனலை சப்போர்ட் பண்ற எல்லாருக்கும் ரொம்ப பெரிய தேங்க்ஸ். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா பவர் பாயிண்ட்ல போட் ஐகான் எப்படி கிரியேட் பண்றதுங்கிறத பார்க்க போறோம். பவர் பாயிண்ட் ஓபன் பண்ணிட்டு blank presentation கொடுத்துருங்க. இந்த இது நமக்கு வந்து தேவையில்லை, ஏன்னா நம்ம ஐகான்ஸ் தான் கிரியேட் பண்ண போகிறோம். அதனால் நம்ம டைட்டிலோ சப்டைட்டிலோ போட போகிறதில்ல. பிளாங்க் ஸ்லைடு எடுத்துக்கிறேன். பிளாங்க் ஸ்லைடு எடுத்து ரைட் கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபார்மேட் பேக்ரவுண்டு கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபார்மேட் பேக்ரவுண்ட் கிளிக் பண்ணிவிட்டு சாலிட் ஃபில்லில் வந்து நான் கலர் வந்து பிளாக் சூஸ் பண்ணிக்கிறேன். எனக்கு வந்து பேக்ரவுண்ட் வந்து ஃபில்லாக இருந்தால் ரொம்ப பிடிக்கும், அதனால் நான் இந்த மாதிரி பண்ணிக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா பண்ணிக்கோங்க, நெசசிட்டி கிடையாது. இன்சர்ட் ஆப்ஷனுக்கு போயிட்டு ஷேப்ஸ் செலக்ட் பண்ணுங்கள். ஷேப்ஸில் பேசிக் ஷேப்ஸ்க்கு போயிட்டு ரைட் ட்ரையாங்கிள் சூஸ் பண்ணிக்கோங்க. சூஸ் பண்ணிட்டு ரைட் ட்ரையாங்கிள் நான் இப்படி வரைஞ்சிடுறேன். வரைஞ்சிட்டு இதில் போயிட்டு என்ன செய்யணுங்க, எப்பயும் போல் ஷேப் அவுட்லைன் வந்து நோ அவுட்லைன் கொடுத்துருங்க. ஷேப் ஃபில் வந்து கலர் வந்து நான் எல்லோ கொடுக்குறேன். ரைட் சைடு ஆஃப் த போட்டோட ஷேப் நம்ம பண்ணியாச்சு. அதே மாதிரி லெஃப்ட் சைடுக்கு நான் என்ன பண்ண போகிறேன்னா, இதை எடுத்து நீங்கள் திருப்பி வரையவும் செய்யலாம். நான் டூப்ளிகேட் பண்ணுறேன். டூப்ளிகேட் பண்ணிவிட்டு இந்த இங்கே நான் ஆரோ காமிக்கிறேன்னா, இந்த கார்னரோட ஆரோவை இதை கிளிக் பண்ணிட்டு இப்படியே ரொட்டேட் பண்ணிட்டீங்கன்னா இந்த பக்கத்துக்கு உண்டான ஷேப் வந்து நமக்கு கிடச்சிரும். இப்போ இதோட சைஸ் வந்து இது குறைச்சிக்கிறேன். இப்போ ஷேப்போட அப்பர் செக்ஷன் வந்து நம்ம முடிச்சாச்சு. இப்போ லோயர் செக்ஷன் பண்ண போகிறோம். போட்டோட இன்சர்ட்டில் போய்க்கோங்க, ஷேப்ஸில் போய்க்கோங்க. போட்டோட பேசிக் ஷேப்பில் ட்ராப்பிசாய்டுன்னு ஒரு ஷேப் இருக்கும். அதை எடுத்துகிட்டு சும்மா ட்ராக் பண்ணி இப்படி விட்டுட்டு இப்படி கீழே வச்சுருங்க. கீழே வச்சுட்டு நம்ம இதுக்கு தந்தாப்புல நம்ம சைஸை வந்து மாற்றிக்க போகிறோம். இப்போ இந்த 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 செக்ஷனோட இதை எடுத்துகிட்டு திருப்பியும் இதே மாதிரி இது பண்ணிவிட்டு இங்கே வச்சு பார்த்தீங்கனாலே தெரியும், உங்களுக்கு ஓரளவுக்கு வந்துடும். அப்புறமா நம்ம அட்ஜஸ்ட் பண்ணுறது அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் எப்படி வேணுமோ. இப்போது ஷேப் அவுட்லைன் வந்து திருப்பியும் நோ அவுட்லைன் கொடுத்துட்றேன். ஷேப் ஃபில் வந்து எல்லோ. இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ஈஸியாக போட் ஐகான் பண்ணலாம். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால், இல்லை இந்த மாதிரி வேறு ஏதாவது ஐகான்ஸ் வேணும்னா நீங்கள் எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் டைம் அந்த ஐகான் வந்து பண்ணிவிட்டு போஸ்ட் போடுறேன். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.